The short story, The Fun They Had, written by Isaac Asimov, deals with a boy and a girl, Tom and Margie, who find out something about school in the past time, on 17th May 2157. Tommy, a 13-year-old boy, finds a real book, which has been printed on paper. He is at the house of Margie, an 11-year-old girl. They both take a look at it together. The book is really old and the pages are yellow and cranky. In the year 2157, this kind of book doesn't exist anymore. Tommy had found the old book in an attic of his house. While reading the book, Tommy says that it is about school. Margie hates school and cannot understand why someone would write about it. Nowadays, in the year 2157, they read everything on the computer. She was having problem with learning geography from her mechanical teacher, which was black, large, and had a screen on it. It teaches the students, give them exercises and ask them questions, all in a special room in their own house. It can calculate the marks in no time. Margie hates the slot where she has to insert her homework or test papers. Once the geography sector of her mechanical teacher was geared too quickly and her marks got worse and worse. The country inspector rebuilt it after 1 hour. Tommy informed Margie that the book he found was not about their type of school. It is about the school centuries ago. They had a human being as a teacher, who told different things, taught them to learn, gave them homework, and asked them questions. The children then had a special binding for this, and the kinds of the same age learned the same thing. Margie thought that was a funny school, and she wanted to read more about it. As she was told by her mother that each kid has to be taught differently. Then it was time for Margie and Tommy to go to their school, which was right next to their bedroom. There, the mechanical teacher was already on because the lessons were always at regular hours. She was thinking about the old school system and how much fun the children must have had learning and spending time together. This is a flashback, and let us start from where we stopped. Okay, girls? In the kadai, Isaac Asimov engira oru science fiction writer ezhudhina எதிர்காலத்தை பற்றிய ஒரு கற்பனை கதை. இந்த கதை வந்து 2157 வருஷம் நடக்கிற மாதிரி கற்பனை செய்யப்பட்டு எழுதப்பட்டது. அந்த சமயத்தில் வந்து புக்கு ஸ்கூல் என்ற மாதிரி விஷயங்கள்லாம் குழந்தைங்களுக்கு தெரியாது. அவங்க எல்லாத்தையுமே வந்து கம்ப்யூட்டர்லேயே படிப்பாங்க. அவங்களுக்குன்னு மெக்கானிக்கல் டீச்சர்ஸ் இருப்பாங்க. அந்த டீச்சர் அவங்க வீட்லேயே இருக்கும். இவங்க அந்த வீட்டில் உள்ள ஒரு அறையில் போய் உட்கார்ந்து தங்களுடைய பாடங்களை அந்த மெக்கானிக்கல் டீச்சர் உதவியோடு படிப்பாங்க. இவங்களுக்கு ஸ்கூல் புக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தெரியாது. ஒரு நாள் டாமி என்ன பண்ணுறான்னா, அவனுடைய மாடியில் இருக்கிற ஒரு மேலறையில் ஒரு பழைய புக்கை கண்டுபிடிக்கிறான். அது அவனுக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுக்குது. அந்த புக்கை கொண்டு வந்து அவன் மார்ஜி கிட்ட காட்டுறான். பாரு, இதுதான் புக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு பேருமே முன்ன பின்ன புக்கை பார்த்ததே கிடையாது.
மார்ஜியுடைய தாத்தா சொல்லி இருக்கிறாரு, அவருடைய தாத்தா அவர் சின்ன பிள்ளையா இருந்தப்ப கேள்விப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, அந்த காலத்துல பேப்பர்ல தான் கதையெல்லாம் பிரிண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ற விஷயத்த அவர் கேள்விப்பட்டதா சொல்லியிருக்காரு. இவங்க அந்த புக்கை சுவாரஸ்யமா பாக்குறாங்க. அது ரொம்ப பழசா, எல்லோவா, அப்படியே மடிப்பு மடிப்பா உடஞ்சு போற மாதிரி இருக்குது. அந்த புஸ்தகத்துல என்ன எழுதி இருக்குதுன்னு பார்த்தா, ஸ்கூல் அப்படின்ற ஒரு விஷயத்த பத்தி அந்த புஸ்தகத்துல எழுதியிருக்கு. ஸ்கூலை பத்தி எழுதுறதுக்கு என்ன அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்னு மார்ஜி வந்து கேக்குறா. ஏன்னா அவளுக்கு ஸ்கூல்னா சுத்தமா பிடிக்காது. ஏன்னா அவளுக்கு ஸ்கூல் அப்படின்றது அவளுடைய படுக்கை அறை தான். அதுல படுக்கை அறைக்கு பக்கத்துல ஒரு சின்ன அறை இருக்கும். அதுல வந்து ஒரு மெக்கானிக்கல் டீச்சர் இருக்கும். கரெக்டா அந்த டைம்ல வந்து அவளு அந்த ஸ்கிரீன்ல வந்து அவளுடைய பாடங்கள் எல்லாம் ஓடும். அது முடிச்சதும் அங்க ஒரு ஸ்லாட் இருக்கும். அதுல அவ ஹோம்ஒர்க் எல்லாம் எழுதி டெஸ்ட் எல்லாம் எழுதி சப்மிட் பண்ணணும். உடனே அந்த டீச்சர் வந்து என்ன பண்ணும்னா மார்க்ஸ் போட்டு கொடுக்கும். அவளுக்கு வந்து ஜியாகிரபி லெசன் சுத்தமா வரல. அது அதுல வந்து டெய்லி அவ மோசமா செய்துட்டே இருந்ததுனால அவங்க அம்மா என்ன பண்ணாங்கன்னா அந்த கண்ட்ரி இன்ஸ்பெக்டருக்கு சொல்லி அமிச்சாங்க. அவங்க அவர் வந்து பார்த்துட்டு என்ன பண்ணாருன்னா, அந்த மெக்கானிக்கல் டீச்சர் அப்படியே கொண்டு போய் ஒரு இடத்துல உட்காந்து ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சார். மார்ஜிக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா, இது சீக்கிரமாவே ரிப்பேர் ஆகக்கூடாது, நமக்கு இதுல இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். ஏன்னா டாமியோடைய மெக்கானிக்கல் டீச்சரும் ரிப்பேர் ஆனப்ப அதை தூக்கிட்டு போய் ஒரு மாசம் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பிளாங்கா இருக்கிற ஹிஸ்டரி செக்டரை ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி இதுவும் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தா. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அதை ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்து அந்த கண்ட்ரி இன்ஸ்பெக்டர் வச்சுட்டு போறார். அவர் சொல்லிட்டாரு, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் ஸ்பீடா இருக்குது, இவளுடைய மைண்டுக்கு ஏற்ற மாதிரி அதை நாங்கள் சரி பண்ணியிருக்கோம், நாளையிலேருந்து சரியாயிடும். மற்றபடி மார்ஜி வந்து எல்லாம் நல்லா தான் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு போறார். மார்ஜிக்கு ஒரே கவலையாயிடுது, மறுபடியும் போகணுமேன்னுட்டு. இவங்க ரெண்டு பேரும் அந்த புக்கை பத்தி பாக்குறாங்க. அந்த புக்ல ஸ்கூல்னா எப்படி இருக்கும், அந்த காலத்துல ஸ்கூல்ன்ற ஒரு அமைப்பு இருந்தது அப்படின்னு சொல்லி டாம் சொல்றான். அப்புறம் அங்க ஒரு டீச்சர் இருப்பாங்க, ஹியூமன் டீச்சர் இருப்பாங்க, மனிதர்கள் வந்து டீச்சர்ஸா வேலை செஞ்சாங்கன்னா அவளால நம்பவே முடியல. ஒரு மனுஷன் எப்படி போய் டீச்சரா வேலை செய்ய முடியும், அவ்வளவு ஸ்மார்ட்டா இருக்க முடியுமா அப்படின்லாம் அவ கேக்குறா. அந்த காலத்துல மனுஷங்க தான் டீச்சரா இருந்தாங்க. அவங்க வந்து சொல்லி கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க, பிள்ளைங்களோட பேசுவாங்க, சிரிப்பாங்க, அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் டாம் வந்து சொல்றான். அதை அவளால நம்ப முடியல. அவ வந்துட்டு எப்படிதான் இருந்தாலும் சரி, ஒரு டீச்சர் அப்படின்னா அவங்கள வீட்டுல கொண்டுதான வச்சுக்கணும், அந்த மாதிரி நான் விரும்பல அப்படின்னு சொல்லி சொல்றா. இல்ல இல்ல, டீச்சர்லாம் வீட்டுக்கு வரமாட்டாங்க, அந்த காலத்துல ஸ்டூடெண்ட்ஸ் தான் டீச்சர் கிட்ட ஸ்கூலுக்கு போவாங்க. டீச்சர்ஸ் எல்லாம் எங்க இருப்பாங்கன்னா ஸ்கூலுன்னு ஒரு கட்டிடத்துக்குள்ள இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாமி ஸ்கூலை பத்தி சொல்றான். அத ஆச்சரியமா மார்ஜி கேட்க ஆரம்பிக்கிறா. இந்த இடத்துலதான் நம்ம நிறுத்தணும், நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஓகேவா? பேஜ் நம்பர் 44. மார்ஜி வாஸ் ஹர்ட். வெல், ஐ டோன்ட் நோ த கைண்ட் ஆஃப் ஸ்கூல் தே ஹேட் ஆல் த டைம். She read the book over his shoulder a while, then said, anyway, they had a teacher. சரி சரி, எனக்கு அப்ப என்ன மாதிரி ஸ்கூல் இருந்ததுன்னெலாம் எனக்கு ஒன்றும் தெரியாது இல்லையா, அதனாலதான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய ஷோல்டர் வழியா அந்த புக்கு அப்படியே வந்து எட்டி பாக்குறா. அவ என்ன சொல்றானா, எனிவே தே ஹேட் அ டீச்சர். ஸ்கூல் எங்க இருந்தா என்ன, டீச்சர்னு ஒரு ஆள் இருந்திருப்பாங்க இல்லையா அப்படின்னு சொல்றான். Sure, they had a teacher, but it was not a regular teacher. It was a human. Ama, school la teacher nu orthar irundanga. Avanga nammala kitta iruka mari mechanical teacher illa, human teacher. Oru manithargal dhaan teachers ah irundanga. A human? How could a human be a teacher? Eppadi oru manusham poi teacher ah irukka mudiyuma? Kekra. Well she told boys and girls things, gave them homework and asked them questions.
ஆமாமா, டீச்சர்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க வேலை என்னன்னா அவங்க நிறைய பாடங்கள் சொல்லி கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் ஹோம்வொர்க் எல்லாம் கொடுப்பாங்க. A human isn't smart enough. உன்னை மாஜி சொல்றா, மனுஷங்க போய் அந்த அளவுக்கு ஸ்மார்ட்டா இருக்க முடியுமா? Sure one is. Margie wasn't prepared to dispute that. She said, I wouldn't want a stranger in my house to teach me. இதை குறிச்சு டிஸ்பியூட்னா விவாதம் பண்ண விரும்பல. எப்படியோ ஒரு தெரியாத ஆளை நான் வீட்டில் வச்சுக்க விரும்ப மாட்டேன். Tommy screamed with laughter. You don't know how much, Margie. The teachers didn't live in the school house. They had a special building and all the kids went there. உடனே டாமி அப்படியே கூச்சலிட்டு சிரிக்கிறான். உனக்கு ஒண்ணுமே புரியல மார்ஜி, டீச்சர்ஸ் வந்து வீட்டுக்குள்ளரெல்லாம் வாழல, அவங்க அவங்களுக்குன்னு ஒரு பில்டிங் இருந்தது, அந்த பில்டிங்கை நோக்கி தான் குழந்தைங்க எல்லாம் போவாங்க. அண்ட் ஆல் த கிட்ஸ் லேர்ன் த சேம் திங்ஸ். எல்லா குழந்தைங்களும் ஒரே மாதிரி தான் படிப்பாங்களா? ஷுர், இஃப் தே வேர் த சேம் ஏஜ். அவங்க ஒரே ஏஜ் குரூப்பை சேர்ந்தவங்களா இருந்தா ஒரே மாதிரி தான் படிப்பாங்க. But my mother says a teacher has to be adjusted to fit the mind of each boy and girl it teaches and that each kid has to be taught differently. ஆனா அம்மா சொல்வாங்களே, இந்த டீச்சர் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு குழந்தையினுடைய மைண்டுக்கு ஏத்த மாதிரி அதை நம்ம வந்துட்டு ஆல்டர் பண்ணி வைக்கணும், அப்பதான் வந்துட்டு அவங்க நல்லா படிக்க முடியும்னு சொல்வாங்களே. Just the same, they didn't do it that way then. If you don't like it, you don't have to read the book. அதே மாதிரி தான், ஆனா இப்படி எல்லாம் அவங்க செய்யல. உனக்கு இத பத்தி தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இல்லனா நீ ஒண்ணு இந்த புக்கை பத்தி கேட்க வேண்டாம். I didn't say I didn't like it, Margie said quickly. She wanted to read about these funny schools. ஏன்னா அவ ஸ்கூலை பத்தி குறை சொல்லிக்கிட்டே டீச்சரை பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருந்ததுனால டாமிக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துருச்சு. போ, உனக்கு விருப்பம் இல்லைன்னா நீ இதெல்லாம் ஒன்னும் படிக்க வேண்டாம்னு சொல்றான். இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவ அதை மறுக்கிறா. அவளுக்கும் வந்து அந்த காலத்துல இருந்த ஸ்கூல்ஸ பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருந்தது. They weren't even half finished when Margie's mother called. அந்த புஸ்தகத்தை அவங்க பாதி கூட படிக்கல. உடனே மார்ஜியோடைய அம்மா கூப்பிடுறாங்க, மார்ஜி ஸ்கூல், ஸ்கூலுக்கு நேராச்சு வா அப்படின்னு சொல்லிட்டு. மார்ஜி லுக்ட் அப், நாட் எட் மாமா, கொஞ்ச நேரம் இருங்க அம்மா அப்படி சொல்றா. Now said Mrs. Jones, and it's probably time for Tommy to. டாமி கூட இப்ப ஸ்கூலுக்கு போகணும், அதனால ரெண்டு பேரும் கிளம்புங்கன்னு சொல்றாங்க. மார்ஜி செட் டு டாமி, கேன் ஐ ரீட் த புக் சம் மோர் வித் யூ ஆப்டர் ஸ்கூல்? இந்த ஸ்கூல் முடிஞ்சதும் அந்த புக்கை என்கிட்ட கொஞ்சம் கொடுக்குறியா, நான் படிக்கட்டுமா? மேபி ஹி செட் நான்சாண்டன்லி, ரொம்ப ஃப்ரீயா கேஷுவலா அவன் சொல்றான். ஹி வாக்ட் அவே விசிலிங் த டஸ்டி ஓல்டு புக் டக்ட் பெனீத் ஹிஸ் ஆர்ம். அவன் சந்தோஷமா விசில் அடிச்சுட்டு அப்படியே அந்த புக்கை தன்னுடைய கக்கத்துல வச்சுட்டு ஹாப்பியா வந்துட்டு விசில் பண்ணிட்டே அவன் வந்து போறான். Margie went into the room. It was right next to her bedroom. இப்ப மார்ஜி எங்க போறானா, தன்னுடைய ஸ்கூல் ரூம்க்குள்ள போறா. அது அவளுடைய படுக்கை அறைக்கு பக்கத்துல இருக்கு. And the mechanical teacher was on and waiting for her. அந்த மெக்கானிக்கல் டீச்சர் ஆன்ல இருக்காங்க, அவளுக்காக அந்த மிஷின் காத்துட்டு இருக்கு. It was always on at the same time every day except Saturday and Sunday. Daily இதே டைம் கரெக்டா அது ரெடியா இருக்கும், சாட்டர்டே சண்டே மட்டும் இருக்காது. பிகாஸ் ஹர் மதர் செட் லிட்டில் கேர்ள்ஸ் லேர்ன்ஸ் பெட்டர் இஃப் தே லேர்ன்ட் அட் ரெகுலர் அவர்ஸ். அவங்க அம்மா வந்து என்ன நினைச்சாங்கன்னா, ஒரே குறிப்பிட்ட நேரத்துல படிச்சா குழந்தைங்க எல்லாம் வந்துட்டு நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. The screen was lit up and it said, Today's arithmetic lesson is on the addition of proper fraction. Please insert yesterday's homework in the proper slot. உடனே அந்த மிஷின் பேச தொடங்குது. இன்னைக்கு நான் வந்து கணக்கு பாடம் எடுக்க போறேன், ஃபிராக்ஷன்ஸ் பத்தி. நீங்க நேத்து செய்த ஹோம்ஒர்க் எல்லாம் உங்களோட ஸ்லாட்ல பதிவு செய்யுங்கன்னு சொல்லிட்டு. Margie did so with a sigh. She was thinking about the old school they had when her grandfather's grandfather was a little boy.
All the kids from the whole neighborhood came laughing, shouting in the schoolyard, sitting together in the class schoolroom, going home together at the end of the day. They learned the same thing so they could help one another with the homework and talk about it. அப்படியே அந்த மிஷின் முன்னாடி உட்கார்ந்துட்டு டாமி கற்பனை பண்றா. அந்த காலத்துல அவளுடைய தாத்தாவுடைய தாத்தா இருந்த காலத்துல எப்படி அக்கம் பக்கத்து குழந்தைங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டு ஸ்கூலுன்னு ஒரு இடத்துக்கு போவாங்க, அங்க எப்படி கூச்சலும் கும்மாளமா நல்லா படிப்பாங்க, எப்படி ஹோம் ஒர்க்ல எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணிக்குவாங்க, எவ்வளவு ஜாலியா அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்பி வருவாங்க. இதெல்லாம் வந்துட்டு அவ அந்த மெக்கானிக்கல் டீச்சருக்கு முன்னாடி உட்கார்ந்து அப்படியே கற்பனை பண்ணி பார்க்கிறா. ஓகே, the mechanical teacher was flashing on the screen. அப்படியே இந்த மெக்கானிக்கல் டீச்சர் அது பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கு. When we add fractions half and quarter, Margie was thinking about how the kids must have loved it in old days. She was thinking about the fun they had. அங்க பாட்டுக்கு அந்த மிஷின்ல கணக்கு போயிட்டே இருக்கு. ஓகே, ஃப்ராக்ஷனுடைய அடிஷன் போயிட்டே இருக்கு. ஆனா மார்ஜி அப்படியே யோசிச்சுட்டே இருக்கிறா. அந்த காலத்துல குழந்தைங்க எல்லாம் எவ்வளவு சந்தோஷமா ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க, எல்லாரும் எப்படி ஒன்னா உட்காந்து பாடம் படித்திருப்பாங்க, அவங்க எவ்வளவு சந்தோஷங்களை அனுபவிச்சிருப்பாங்க, எத்தனை ஃபன் அவங்க வந்துட்டு அனுபவிச்சிருப்பாங்க அப்படின்னு அவ அத நினைச்சு பாக்குறா. ஓகே, இதோட இதுல பாருங்க, இந்த படம் வந்து உங்களுக்கு என்னன்னு தெரியுதா? சோஃபியா. இது வந்து என்னன்னா, சோசியல் ஹியூமனாய்ட் ராபர்ட். ஓகே, இன் அக்டோபர் 2017 த ரோபாட் பிகம் அ சவுதி அரேபியன் சிட்டிசன், த ஃபர்ஸ்ட் ரோபாட் டு ரிசீவ் சிட்டிசன்ஷிப் ஆஃப் எனி கண்ட்ரி. இன் நவம்பர் 2017 சோஃபியா வாஸ் நேம்ட் த யுனைடெட் நேஷன்ஸ் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமர்ஸ் first ever innovation champion and the first non-human to be given any United Nations title. இது அமெரிக்கன்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க. இது வந்து ஒரு மனித இயந்திரம். இதற்கு வந்துட்டு சவுதி அரேபியா என்ன செய்யுதுன்னா குடியுரிமை கொடுக்குது. அது ஒரு மாஸ்டர் இன்வென்ஷன் சொல்லிட்டு இந்த இதுக்கு சோஃபியான் பேர் வைக்கிறாங்க. இதுக்கு வந்துட்டு ஒரு குடியுரிமை கொடுக்குது. இது வந்து அந்த மாநாட்டில் எழுந்து நின்று பேசுது. அந்த அளவுக்கு வந்துட்டு ஹியூமன் மாதிரியே வந்துட்டு ஒரு ரோபாட்டை வந்து கிரியேட் பண்ணி இருக்கிறாங்க. இது ஒரு டெக்னாலஜிக்கல் ரெவல்யூஷன் அப்படின்னு நம்ம வந்துட்டு சொல்லலாம். இந்த ரோபாட்டுக்கு பேரு சோஃபியா. முதல் குடியுரிமை சவுதி அரேபியாவில் பெற்ற ஒரு இயந்திர மனுஷி. ஓகேவா? So that's how we close the lesson. It's a fine, fantastic story. Maybe in future, இப்பவே வந்துட்டு எப்படின்னா நிறைய மாடர்னைஸ்ட் ஆயிடுச்சு. ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் நீங்க செல்போன்ல பாக்குறீங்க, கம்ப்யூட்டர்ஸ்ல பாக்குறீங்க இல்லையா? நாளைக்கு வந்துட்டு இந்த மனித டீச்சர்களுக்கு பதிலாக உங்களுக்கு ரோபாட் டீச்சர்ஸ் கூட வரலாம். இதெல்லாம் முன்னாலேயே வந்துட்டு அற்புதமா கற்பனை பண்ணி எழுதி இருக்கிறாரு. குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலு புக்கு இதெல்லாம் ஒண்ணுமே ஞாபகம் இல்லை அப்படின்னா என்னன்னே தெரியாது. ஓகே, அதெல்லாம் வந்து பழங்காலத்து விஷயங்களா மாறிடுச்சு. ஸோ அந்த காலத்துல ஒரு புத்தகம் கிடைச்சா அதை அந்த குழந்தைகள் பார்த்து அந்த புத்தகத்தை திருப்பி பார்த்து அதுல ஸ்கூலை பத்தி எழுதி இருக்கு. அதை அவங்க ஆச்சரியமா பாக்குறாங்க. எழுத்தெல்லாம் ஒரே இடத்துல நிக்குது, மிஷின்ல பார்த்தா எழுத்தெல்லாம் ஓடும் ஆனா இதுல ஒரே இடத்துல நிக்குது. இப்படி எல்லாம் வந்துட்டு சில ஃபன்னி கான்செப்ட் இருக்கு. ஸோ பெரிதளவுல வரவேற்கப்பட்ட ஒரு ஸ்டோரி. இந்த கதையை பாராட்டி இதனுடைய ஒரு சீனை வந்துட்டு அப்படியே எடுத்து பிரெஞ்சு கவர்மெண்ட் தன்னுடைய போஸ்ட் கார்டுல வந்து போடுது. போட்டு இந்த ரைட்டரை வந்துட்டு அந்த அளவுக்கு ஹானர் பண்ணுது. ஸோ திஸ் இஸ் அ ஃபென்டாஸ்டிக் ஃபிக்ஷன், சயின்டிபிக் ஃபிக்ஷன். ஓகே, ஸோ யூ ரீட் இட் பை யுவர் செல்ஃப் அண்ட் யூ ஃபைண்ட் த நியூ வேர்ட்ஸ் and learn the meaning, okay, and enjoy the story. I wind up here, children.